guys, this is Shift to Drift channel and now with swashbuckler பேசிட்டு இருக்கேன். and இதில் பார்த்தீங்கன்னா என்னோட அவுட்ஃபிட் வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் என்ன பேச போகிறேன். அண்ட் என்னோட ஸ்டார்டிங்கில் போட்டு கிளிப்பிங்ஸே பார்த்துருப்பீங்க. ஸோ இட்ஸ் ஆல் அபவுட் பைக்ஸ், மேஜர் கண்டென்ட். ஸோ அதை தாண்டி சில கண்டென்ட் பற்றியும் பேசுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் பைக்ஸ் பற்றி இது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக மாடிஃபிகேஷன்ஸாக இருக்கட்டும், ஒரு ட்ராவல் ப்ளாக் ஆகட்டும், லைக் ஐ லவ் எக்ஸ்ப்ளோரிங் அண்ட் ட்ராவல். ஸோ அது சம்மந்தமாக இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா இது என்ன பேட்ச் கொத்து போட்டு வச்சுருக்கேன்னு பார்ப்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைக் இது ஒரு ரேலி போனதாகட்டும், இதனோட கிளப் சம்மந்தமான லோகோ அண்ட் பேட்சஸ். ஸோ யா, ஐ மீன் ரைடிங் குரூப்ஸ். ஸோ ரைடிங் கிளப் ஒரு மெம்பர்ஸ் ஒரு டீம் அப்போ நாங்கள் லைன் அப் பண்ணி போகும்போது எப்படி இருக்கும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும், அந்த ஜேர்னி எப்படி இருக்கும், இதெல்லாம் பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன் கண்டிப்பாக. ஸோ ஒவ்வொரு ரைடில் நடக்கிற எக்ஸ்பீரியன்ஸ், ஏன்னா ஒவ்வொரு ரைடுக்கும் நிறைய ஒரு ரைடர் வந்து கெயின் பண்ணுவோம். நாலேஜ் ஆகட்டும், ஒரு கல்ச்சர் ஆகட்டும், ஒரு ஃபுட் ஆகட்டும், ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பீப்புள்ஸ் பார்க்குறதாகட்டும், லைக் வண்டி ஓட்டும் போதே நடக்கிற இன்சிடென்ட்ஸ் ஆகட்டும், ரோட் ரேஜஸ் அண்ட் நிறைய இன்சிடென்ட்ஸ், நிறைய ஆக்சிடென்ட்ஸ் எவ்வளவோ இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணுறது, எப்படி நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். ஸோ ஒரு பைக் எப்படி மெயின்டைன் பண்ணலாம், ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த ப்ளாகில் நான் சொல்ல போகிறேன். ஸோ ஒரு குட் கண்டென்ட் நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப் மை சேனல். அண்ட் உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தேங்க்யூ ஃபார் எவ்ரிதிங். பைக் சம்மந்தமாக உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் நான் இதை கொடுப்பேன். அண்ட் ட்ராவல், ஒரு ஊருக்கு எப்படி ட்ராவல் பண்ணலாம், என்ன மாதிரியெல்லாம் நம்ம பிளான் பண்ணணும், எல்லாமே நான் உங்களுக்கு கொடுப்பேன். அண்ட் ஐ ஹாவ் லாட்ஸ் ஆஃப் அப்டேட்டிங் ட்ராவல் இன் ஃபியூச்சர். ஸோ கம்மிங்காக பார்த்தீங்கன்னா நிறைய பிளான் இருக்குது. ஸோ அதெல்லாமே வந்து ப்ளாக் பண்ணி நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுவேன். ஸோ இதுக்காக நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான், அந்த நோட்டிஃபிகேஷன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நான் போகிற ப்ளாக்ஸ், வீடியோஸ் எல்லாமே வரும். அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு ஃபாலோ மீ ஆன் இன்ஸ்டாகிராம், ஷிஃப்ட் டு ட்ரிஃப்ட் Mr.swashbuckler இருக்கும் கீழே. ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் இன்ஸ்டாலையும். அண்ட் யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ என்னோடய அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். அண்ட் இன்னும் சில கண்டென்ட்ஸ் நான் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு கெட்டப் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ஹே காய்ஸ், இப்போது பார்த்துருப்பீங்க, நான் உங்களுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு மேஜர் கண்டென்ட் என்ன பண்ண போகிறேன்றது நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுட் ரிவ்யூ அண்ட் அதர் ஸ்டப்ஸ், லைக் ஒரு டாபிக் எடுத்து பேசுகிறதாகட்டும், ஒரு சம்திங் சோஷியல் அவேர்னஸ் ஆகட்டும், இந்த மாதிரி சில சம்டைம்ஸ் இந்த ஃபிட்னஸ் பற்றி, ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் இந்த வ்ளாகில். அண்ட் மோரோவர் பார்த்தீங்கன்னா அடுத்து அப்கமிங் வ்ளாக் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், ஃபர்ஸ்ட் வ்ளாக். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னோடய வண்டி, மை ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் காணாமல் போச்சு. ஏன் வண்டி காணாமல் போச்சு, யாரோ திருடிட்டாங்க. ஸோ வண்டி திருடினப்போ ஒவ்வொரு பர்சன் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. லைக் வண்டின்றது வந்து நம்ம எல்லாருக்கும் ஜஸ்ட் இட்ஸ் நாட் ஜஸ்ட் ப்ராட், இட்ஸ் ஜஸ்ட் பில்ட் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு கான்செப்டை பார்க்கும்போது வண்டினா நமக்கு ஒரு பைக்கருக்கு ஒரு பைக்கோட இருக்க அந்த எமோஷன்ஸ் வந்து ரொம்பவே ஆழமாக இருக்கும். ஸோ அதனால் நான் தொலைச்சப்போ நான் எவ்வளோ ஹர்ட் ஆனேன், எவ்வளோ ஃபீல் பண்ணேன், அது தேடுறதுக்கு என்னெல்லாம் எஃபர்ட் போட்டேன், என்னெல்லாம் ஆச்சுன்றதை பற்றி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன் நெக்ஸ்ட் வ்ளாக். ஸோ மேபி இன் ஃபியூச்சர் எதனா ஒரு வண்டி இஷ்யூஸ் ப்ராப்ளம் அப்படின்னா அப்போது நீங்கள் இதை பார்த்து உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும். சரி ஓகே, இந்த மாதிரிலாம் இருக்கலாம், இந்த மாதிரிலாம் இருக்காங்க இந்த ஊர்லேயும். ஸோ அதனால் எப்படி நடந்துக்கணும், எப்படி நம்ம வண்டியை ப்ரொடெக்ட் பண்ணணுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுதான் என்னோடய அப்கமிங் வ்ளாக். அண்ட் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டோன்ட் ஃபர்கெட் டு ஹிட் த பெல் ஐகான். ஓகே, ஸ்டே டியூன் ஃபார் த நெக்ஸ்ட் வீடியோ.